அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீஸ் ரெசிபீஸில் நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கிற கிச்சன் கண்டெய்னர் செட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிச்சன் கண்டெய்னர் செட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் நான் ஆர்டர் பண்ணேன். இது பார்க்குறதுக்கு மட்டும் நல்லா இருக்கிறதோட அதோட குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கண்டெய்னர் செட்டை நிறைய பேர் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக வாங்கலாம். இந்த பைசாவுக்கு இது நல்ல ஒர்த்தானது தான். இது நான் 272 ருபீஸில் வாங்கினேன். 6 கிச்சன் கண்டெய்னர் செட்டு. இதோட மூடியோட கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இந்த விலைக்கு இந்த குவாலிட்டியில் ரொம்பவே நல்லா இருக்குது. அதோட மூடியில் வாசரும் கொடுத்துருக்கிறதுனால நல்லாவே ஏர் டைட்டாக இருக்குது. அதுவும் இந்த விலையில் இவ்வளோ குவாலிட்டியாக கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் நம்ம வீட்டில் உள்ள நிறையா பொருட்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொண்டக்கடலை, பாசிப்பயிறு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அதோட நட்ஸ் வகைகள் கூட நம்ம போட்டுக்கலாம். நான் ஆர்டர் பண்ணி வாங்கின பொருளில் எந்த டிஃபெக்ட்டுமே இல்லை. எல்லா கண்டெய்னர்ஸுமே ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. அதோட பேக்கேஜிங்கும் நல்லா இருக்குது. இந்த வாசர் கொடுத்துருக்கிறதுனால ஏர் டைட்டாக இருக்குது. இப்போ 6 கவரையுமே எடுத்துகிட்டு நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்குது. கிச்சனில் வைக்கிறதுக்கு நல்லா லுக் வைஸும் ரொம்ப அழகாக இருக்குது. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.